ஒரு சின்ன 1000 ஸ்கொயர் ஃபீட்டா இருந்தாலும் நம்ம சர்வீஸ் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம பிசினஸ் பெஞ்சோட மோட்டிவா இருக்கு. நீங்க கட்ட போற வீட்டை முன்னாடியே உங்க கண்ணால பார்த்து ஃபீல் பண்ணலாம். வேர்ல்ட் விட வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்றதுனால சேஃப்டியாவும் இருக்கும், எகனாமிக்கலாவும் இருக்கும். நீங்க இப்ப இங்க பாக்குறது தான் உங்களுக்கு உங்களோட வீடா கன்வெர்ட் ஆகும். சரி பிரதர், இப்போ நம்ம இந்த பேமெண்ட் டேர்ம்ஸ்ல எப்படிங்கிறது எங்களுக்கு சொல்லுங்களேன். அவங்க வாஸ்து சாஸ்திரப்படி தான் நம்ம பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் டவுட் வரும். அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாம் சிஸ்டர்? இந்த கான்செப்டே நமக்கு மிடில் கிளாஸ் பீப்புள ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கொயர் ஃபீட்ல இவ்ளோ சர்வீசஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆரஞ்சு எப்படிக்கா கிலோ 80. ஓகே வாங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா கரூர் தாங்க. கரூர்ல எங்க அப்படின்னா அந்த லொகேஷன் நீங்க பாக்குறீங்களா, இந்த கரூர் ரவுண்டானா இது வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. ஸோ இது வந்து கோயம்புத்தூர் போகக்கூடிய மெயின் பைபாஸ் ரோடுங்க. மன்னிக்கணும், ஆக்சுவலா நான் மெயின் ரோடு பக்கத்துல பேசுறதுனால ஆடியோ எந்த அளவுக்கு கிறிஸ்பா இருக்குன்னு தெரியல, மன்னிக்கணும். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, ஆக்சுவலா ஒரு வீடுன்னு கட்டுறதுங்கிறது வந்து பல பேர்த்தோடைய வாழ்நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம். அந்த கனவை நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு தனி நபர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு பில்டர் கிட்ட ஏதாவது கொடுக்குறோமோ அல்லது நம்ம தெரிஞ்ச மேஸ்திரி ஏதாவது வச்சு ரன் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஃபைனல் அவுட்புட் வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம மனசுக்கு நம்ம கனவுல என்னென்னமோ நினைச்சிருப்போம், இந்த மாதிரிலாம் வீடு கட்டணும் அப்படி கட்டணும் இப்படி கட்டணும் நினைச்சிருப்போம். ஆனா எண்ட் ஆஃப் த டே நம்ம நம்பி ஒருத்தங்கிட்ட கொடுப்போம் பாத்தீங்களா, அவரு நல்லபடியா செஞ்சு கொடுக்குறாரா அல்லது ஒரு வேலைக்கும் ஒரு ஆட்களை போய் தேடணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு டவுட்ஸ் எல்லாமே இருக்கலாம். இந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்காக ஒரு கம்பெனி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வேர்ல்டு விட வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. கரூர்ல தான் அவங்க ஹெட் ஆபீஸ் இருக்கு. ஆனா அவங்க ஒர்க் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பிளேசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கம்பெனி பேர் என்ன பாத்தீங்க அப்படின்னா பிசினஸ் பெஞ்சுங்க, அபிஷேக் ஆர்த்தோ சென்டருங்க. சோ இந்த ஆர்த்தோ சென்டர் பக்கத்துலயே தான் வந்து இந்த பிசினஸ் பெஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ள போய் இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னென்னலாம் பண்றாங்க. ஆக்சுவலா இவங்க வந்து ஒரு கார்பரேட் அப்படிங்கறனால கண்டிப்பா பிரைஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குங்கிற டவுட் எனக்கும் கண்டிப்பா இருக்கு. எல்லா டீடைல்ஸ் உள்ள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிசினஸ் பெஞ்சோட ஹெட் மேனேஜர் இருக்காரு, அவரே நம்ம மீட் பண்ணி என்னென்ன ப்ராசஸ் போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். லைவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே உள்ள வாங்க. வணக்கம். ஓகேங்களா சார்? நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகே சார். நம்ம கம்பெனி பத்தி பிசினஸ் பெஞ்ச் பத்தி நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உங்க கம்பெனி பத்தி டீடைல்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களா? சரி, இந்த பிசினஸ் பெஞ்ச் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிங்கிறது வந்துங்க ஒரு 10 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சது. பெரிய ஸ்கேல் ஆரம்பிக்கல, ஸ்மால் சைஸ் மீடியம் சைஸ் ஸ்கேல் ஆரம்பிச்சு இப்போ வந்து 10 வருஷமா சக்சஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். வி ஸ்டார்டட் வித் வெரி ஃபியூ பில்டிங்ஸ், ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸ். ஸ்கோப் வந்து எங்களோட எய்ம் அண்ட் விஷன் எல்லாமே வந்து பேன் இண்டியா லெவலில் கொண்டு போகணும். சூப்பர். நாட் ஒன்லி பேன் இண்டியா லெவல், இஃப் இட் இஸ் பாசிபிள் இன்டர்நேஷனல் லெவலில் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரணும் எங்களோட எய்ம். அதுதான் அதுதான் நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு மார்க்கெட்டிங் அதுதான் எய்ம் பண்ணி செஞ்சுட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்த 10 இயர்ஸ்ல 300 ப்ராஜெக்ட் பக்கம் நாங்கள் ஆமாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி இந்த கிளைண்ட்ஸ் ஆர் வெரி குட் கிரெடென்ஷியல்ஸ் ஃபார் அவர் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எவ்ரிதிங். ப்ரெசென்ட் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் இப்போ நல்ல ரோரிங் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. சரிங்க சார். அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நாங்கள் அதர் ஸ்டேட்ஸ், நியர்பை ஸ்டேட்ஸ் வந்து ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, அப்புறம் அப்படியே நாங்கள் அப்படியே மைக்ரேட் ஆக போகிறோம். சரிங்க சார். த்ரூ அவுட் இந்தியா, பேன் இந்தியா லெவலில். சரிங்க சார். எங்களுக்கு வந்து வி ஹேவ் அ வெரி குட் டீம் ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸ், என்ஜினியர்ஸ், ஸ்ட்ரக்சரல் என்ஜினியர்ஸ், குவான்டிட்டி சர்வேயர்ஸ். ஓகே. அண்ட் தென் வி ஹேவ் அ வெரி பிக் டீம் ஒர்க்கிங் பிஹைண்ட் ஃபார் த மார்க்கெட்டிங். நானே வந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு பக்கத்தில் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்ச பில்டர்ஸ் யாரை அப்ரோச் பண்ணுவோம் அல்லது எங்களுக்கு தெரிஞ்ச இன்ஜினியர்ஸ் யார்ட்டை அப்ரோச் பண்ணுவோம். அவங்க எங்களுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, கொடுத்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும். இதுதான் ப்ரொசீஜர் எங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த மாதிரி நம்ம கார்பரேட் வரும்போது ஸ்டெப் பை ஸ்டெப் எங்களுக்கு என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு சொல்ல முடியுங்களா சார்? கண்டிப்பா. நான் வாய் வார்த்தையில் சொல்றதை விட எங்க டீமோட மெம்பர்ஸே உங்களுக்கு ஒவ்வொரு டீம்ல இருந்து உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல. இப்போ அவங்களோட எல்லாத்துக்கும் நானே லைவா தாராளமாக பேசலாம், எல்லாரும் கூட பேசலாம். வெரி ஹாப்பி டு கிவ் ஆல் தி டீடைல்ஸ். சந்தோஷம். சரி சார், ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ. நானே வந்து இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இப்போ கீழே இருக்க நம்பர் நான் காண்டாக்ட் பண்றேன். காண்டாக்ட் பண்ணோன்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் எங்களுக்கு சொல்லுங்களேன். நீங்க மட்டும் இல்லைங்க சார், பொதுவாக கால்ஸ் அப்படின்னு வந்தாலே நம்ம கிட்ட கஸ்டமர் டீம்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஃபர்தராக கால்ஸ் வரும். ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம கிளைண்ட்டோட நீடட் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் கேதர் பண்ணிக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் சைட்டோட இன்ஜினியர் இருக்காரு, அவரை போய் சைட்டு மெஷர்மெண்ட் எடுக்கிறதுலேருந்து காஸ்ட் ஃபைனல் பண்ணி டிசைன் ஃபைனல் பண்ணுற வரைக்கும் நம்மளோட சப்போர்ட்ஸு கஸ்டமருக்கு இருக்கும் சார். இல்லை சிஸ்டர், அப்படி பார்க்கும்போது உங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிற வரைக்கும் மட்டும் தானுங்களா இல்லை எப்படின்னு சொல்லுங்களேன்? இல்லைங்க சார், ஆன்கோயிங் சைட்ஸ் இப்போ போயிட்டு இருந்தாலும் சரி, ஃபினிஷ் பண்ண சைட்ஸ் இருந்தாலும் சரி, இது ரெண்டுக்குமே காஸ்ட் வைஸும் சரி டிசைன் வைஸும் சரி எந்த ஒரு குவரிஸ் இருந்தாலுமே நம்ம டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நான் கால் பண்ணோன்னே உங்களோட டீம் கனெக்ட் ஆகும். அடுத்த ஸ்டெப் நம்ம யாரோட பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் நம்ம டிசைன் வைஸ் தாங்க சார் ஃபர்ஸ்ட் குவரிஸா இருக்கும். சோ அதுக்காக நம்ம வந்து ஆர்கிடெக்ட் டீம்ல வந்து கிளையண்ட்டை கனெக்ட் பண்ணிடுவோம். சார், என் பேர் கவிப்ரியா, நான் இங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல ஆர்கிடெக்டா இருக்கேன். ஜெனரலா எல்லாத்தோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெரிய பில்டிங்க்கு தான் ஆர்கிடெக்ட் வச்சு டிசைன் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கும். பட் நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு சின்ன 1000 ஸ்கொயர் ஃபீட்டா இருந்தாலும் நம்ம சர்வீஸ் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம பிசினஸ் பெஞ்சோட மோட்டிவா இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு சிலவங்களுக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா, இப்போ நம்ம ஆர்கிடெக்சர்லாம் வச்சு இது பண்ணும்போது அவங்க வாஸ்து சாஸ்திரப்படி தான் நம்ம பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் டவுட் வரும். அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லலாம் சிஸ்டர்? சார், இப்போ
ஆர்கிடெக்ட்ஸ்னாலுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வாஸ்து கேக்குறாங்க இல்லையா? சோ பேஸ்ட் ஆன் கிளைண்ட். சோ வாஸ்து பிளஸ் அந்த பில்டிங்கோட நார்ம்ஸ் எல்லாமே இன்கார்பரேட் பண்ணி தான் நம்மளும் டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்க ஸ்ட்ரீட்ல ஒரு 10 பில்டிங் இருக்கு அப்படின்னா நம்ம பில்டிங் மட்டும் யூனிக்கா தெரியணும். அதுதான் நம்மளோட கான்செப்டா வரும். ஓகே ஓகே சூப்பர் சூப்பர். இது கூட அடிஷனலா வேற என்ன பண்ணுவீங்க சிஸ்டர்? சார் நம்ம ஃபுல் செட் ஆஃப் டெக்னிக்கல் டிராயிங்ஸ்மே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்க சைட்டை பார்த்தீங்கன்னா அப் டு டேட் எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு வந்துரும், இன்க்ளூடிங் பிளம்பிங், எலக்ட்ரிக்கல், லேண்ட்ஸ்கேப்பிங் டீடைல் எல்லா டிராயிங்குமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் சார். இல்ல இப்போ இது எனக்கு கிடைக்கிறதுனால எனக்கு என்ன யூஸ் சிஸ்டர்? சார் இது நீங்க ஃபியூச்சர்ல இன்கேஸ் ரெனோவேட் பண்றீங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே பட் ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில வேற யாரும் பண்ண மாட்டாங்களா? இல்ல எங்களுக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல யாரும் பண்றது இல்லைங்க சார். பண்ணுவாங்க, சைட்டுக்கு கொடுப்பாங்க, பட் கிளையண்ட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஓகே இதை தாண்டி சிஸ்டர் வேற என்ன? சார் இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வீடு ஒரே ஒரு வாட்டி தான் நம்ம கட்ட போறோம். அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு மெமரியா உங்க பில்டிங் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து கம்ப்ளீட் ஆகி முடியற வரைக்கும் எந்தெந்த ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு ஃபுல் ஒரு ஆல்பம் மாதிரி கொடுத்துருவோம் சார். ஓ இப்போ இதுக்கு நாங்க ஏதாச்சும் தனி பேமெண்ட் அது பண்ணுங்களா இல்ல எப்படி? அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். இது வந்து எங்களால உங்களுக்கு கொடுக்க முடிஞ்ச ஒன்று. இன்னொன்னு ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா சொல்லணும் அப்படின்னா நீங்க கட்ட போற வீட்டை முன்னாடியே உங்க கண்ணால பார்த்து ஃபீல் பண்ணலாம். அதுக்கிட்ட அதாச்சும் இப்போ நான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே எப்படி அவுட்புட் வர போகுதுங்கிறது ஃபீல் பண்ணி கண்டிப்பா ஃபீல் பண்ணலாம் சார். அதுக்கு தான் நம்ம கிட்ட விர்ச்சுவல் ரியாலிட்டின்னு ஒன்று. ஓ விஆர் இருக்குங்க. இது நாங்க இப்போ இத லைவ் அத பார்க்கலாம்ல சிஸ்டர்? பார்க்கலாம் சார் பார்க்கலாம். சோ இது நீங்க விஆர் பண்ணிக்கோங்க. விஆர் பண்ணினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்க. ஆக்சுவலா இந்த விஆர்ல இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா நீங்க முன்னாடியே வீடு பார்த்தறதுனால உங்களுக்கு டிசைன் வைஸ் என்ன வரப்போகுது அப்படிங்கிற கிளாரிட்டி கிடைக்கும். இதனால உங்களுக்கு சேஞ்சஸ் எதுவுமே இருக்காது. இப்போ நான் மேல பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேல இது பண்ற மாதிரில தெரியும். அதுதான் சார் வீட்டுக்குள்ள நீங்க ஆக்சுவலா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறீங்களோ அதை முன்னாடியே நாங்க காமிக்கிறோம். சோ நீங்க இப்போ இங்க பாக்குறது தான் உங்களுக்கு உங்களோட வீடா கன்வெர்ட் ஆகும். ஓ இங்க என்ன பார்க்கணும் டிட்டோவா அப்படியே எனக்கு அங்க ஃபைனல் அவுட்புட்டா வந்துரும். ஆமாங்க. சோ சார் இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு? ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் நான் விஆர் ட்ரை பண்ணி பார்க்கறேன். உண்மையிலே தத்ரூபமா நான் அந்த வீட்டுக்குள்ளன்னு பார்த்தா எப்படி ஃபீல் இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் தான் எனக்கு கிடைச்சது. இது ஆக்சுவலா வெளியில யாருமே மேக்ஸிமம் பண்றது இல்லைங்களா? சார் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். ஓகே ஓகே. இப்போ ஒரு சில இடத்துலலாம் வந்து நமக்கு அந்த டிசைனிங் சொல்றீங்களா இல்லையா? இது வந்து நீங்க ஒரு டைம் 2 டைம் கொடுக்குறீங்க. இப்போ எனக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபைட் ஆகல அப்படின்னா எப்படி சிஸ்டர் நான் இன்னும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணி தான் அதை பண்ணணும்ல இல்ல எப்படின்னு சொல்லுங்க. சரி இல்ல சார் முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்க வீட ஒரு வாட்டி தான் கட்ட போறீங்க. சோ உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால நீங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகுற வரைக்கும் நாங்க டிசைன் பண்ணி கொடுப்போம் சார். சரி ஓகே. இப்போ இதுக்கு அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணணும்? சார் இதுக்கு நீங்க டிசைன் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பில்டிங்கான ஸ்ட்ரக்சரல் டிராயிங் என்னங்கறத நம்ம ஃப்ரீஸ் பண்ணுவாங்க சார். உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் நம்மட்ட டீம் இருக்காங்க. சோ அவங்க ஆர்கிடெக்ட் டீம்ல இருந்து வர டிசைன்ஸை நம்ம டீம்ல ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கிளையண்டோட மைண்ட் செட் அதிகமா என்ன இருக்குன்னா ராட் அதிகமா இருந்தா தான் பில்டிங் ஸ்ட்ரென்த்தா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இருந்தா காஸ்ட் தான் அதிகமாகும். நம்ம பண்ணக்கூடிய டிசைன்ல ப்ராப்பரா பில்டிங்கோட லோடு எவ்வளவு ஆக்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்றதுனால சேஃப்டியாவும் இருக்கும், எக்கனாமிக்கலாவும் இருக்கும். ஸோ டிசைன் ஃபைனல் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் நாங்க தான் என்ன காஸ்ட் ஆகும் அப்படின்னு டீடைலா எஸ்டிமேட் எடுத்து கொடுப்போம். ஸோ நம்ம ஸ்கொயர் ஃபீட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 2000 இருந்து பண்ணிட்டு இருக்கோம். 2000 இருந்து. ஆமா சார் ஒரு 4 கேட்டகரியில பண்ணிட்டு இருக்கோம். பேசிக், ஸ்டாண்டர்ட், பிரீமியம், லக்ஸரி 4 கேட்டகரியில பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. ஸோ இந்த ஒவ்வொரு கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ற மெட்டீரியல் பிராண்டை பொறுத்து பிரைஸ்ங்கிறது வேரியேஷன் ஆகி வரும் உங்களுக்கு. பிரதர் இப்போ நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது, தவற எடுத்துக்க கூடாது. உங்களுக்கே தெரியும் மார்க்கெட்ல வந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் 2000 விட கம்மியா பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நான் ஏன் அங்க விட்டு உங்ககிட்ட வந்து பண்ணணும்? சார் ஒரு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்றோம் அப்படிங்கும்போது குவாலிட்டியா தான் நம்ம சூஸ் பண்ணி பண்ணுவோம் உங்களுக்கு. ஸோ மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இதை விட ஒரு 50 rupees கம்மியாவே பண்ணுவாங்க. ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிட்டு பண்றது நமக்கு ரொம்ப பெட்டராகவே இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கணும் அப்படிங்கறதுக்காக ப்ராஜெக்ட் கம்மியாக கோட் பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஒர்க் முடியாம டிலே பண்றதோ இல்லை அடிஷனல் பேமெண்ட் பண்றதோ நம்மகிட்ட இருக்காது. இதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா டீடைலா ஒர்க் அவுட் பண்ணிட்டு என்ன காஸ்ட் ஆகுங்கிறது சொல்லுவோம். எங்களுக்கு அதுலேயே லிமிட் என்னன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. சரி பிரதர், இப்போ நம்ம இந்த பேமெண்ட் டேர்ம்ஸ்ல எப்படிங்கிறது எங்களுக்கு சொல்லுங்களா? இப்போ நம்ம காஸ்ட் ஃபைனல் பண்றோம் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 30 lakhs வருதுன்னா ஸோ வாரம் பேமெண்ட் ஒரு லம்சமோ அந்த மாதிரி நம்ம வந்து வாங்க மாட்டோம் உங்களுக்கு. ஸோ 30 lakhsமே ஒரு 10 ஸ்டேஜா வந்து ஸ்பிட் பண்ணிட்டு ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ் முடிய தான் நீங்க பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுவே வந்து பாத்தீங்கன்னா அக்ரிமெண்ட்ல வந்து நம்ம டீடைலாக கொண்டு வந்துடும் உங்களுக்கு. ஸோ நம்மளோட அக்ரிமெண்ட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா டிசைனா இருக்கட்டும், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போறோம், அதோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பிளஸ் வந்து அதோட பிராண்ட் டீடைல்ஸ், பேமெண்ட் ஷெட்யூல் எல்லாமே உங்களுக்கு அக்ரிமெண்ட்ல வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த மியூச்சுவலா அக்ரிமெண்ட் பண்றதுனால என்னன்னா கிளைண்ட்டுக்கும் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிகினிங் இருக்கிற ரிலேஷன் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆகிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ இதோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெப் போர்ட்டலில் நம்ம எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக கொடுத்துருவோம். இந்த வெப் போர்ட்டல்னால எங்களுக்கு என்ன யூஸுங்க? கண்டிப்பாக சொல்கிறீங்க சார். வெப் போர்ட்டல்னால என்ன யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டே டு டே உங்கள் சைட்டில் என்ன ஒர்க் நடந்துட்டுருக்கு அப்படின்றத நீங்கள் சைட்டில் இருந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க சார். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய என்ஆர்ஐ கிளைண்ட்ஸ்லாம் இருக்காங்க சார். ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெப் போர்ட்டல்லே பார்த்தீங்கன்னா டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிடலாங்க சார். அவங்க அங்கேருந்து அக்சஸ் பண்ணி பார்த்துக்கலாங்க சார். உங்கள் கையில் ஜஸ்ட் ஒரு மொபைல் இருந்தாலே போதும், உங்களுக்குன்னு கிளைண்ட்டுக்குன்னு தனியாக ஐடி பாஸ்வேர்டு வந்து நாங்கள் லாகின் பண்ணி கொடுத்துருவோம் சார். அதில் உங்கள் சைட்டோட டிராயிங்ஸ் லெவல் சாஃப்ட் காப்பி நீங்க பார்த்துக்கலாம். பேமெண்ட் வந்து எந்த லெவல்ல இருக்கு, நீங்க எது வரைக்கும் பேமெண்ட் பண்ணிருக்கீங்க, இன்னும் என்ன பேமெண்ட் பண்ண போறீங்க அப்படிங்கறது டிரான்ஸ்பரண்டா உங்களுக்கு அதிலே தெரிஞ்சிடும். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கரண்டா உங்க சைட்ல என்ன ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத நாங்க ஈவினிங்க்குள்ளேயே உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம் சார். ஸோ நீங்க அதை அங்க இருந்தே நீங்க அப்லோட் பண்ணி பார்த்துக்கலாங்க சார், வியூ பண்ணி நீங்க பார்த்துக்கலாங்க சார்.
எக்ஸிக்யூட் பண்ணுற இன்ஜினியர் இல்லாமல் ஆன் ஸ்டேஜில் வந்து டிசைன் ப்ளஸ் ஒர்க் குவாலிட்டி வந்து கரெக்டாக இருக்கானா ஆன் சைட் விசிட்டில் செக் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஆரம்பிச்ச இனிஷியல் டைம்லேருந்து ஒர்க்கோட குவாலிட்டி ப்ளஸ் வந்து டிசைன் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்களான்னு ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொன்ன டைமில் சொன்ன பட்சத்தில் ஒர்க்கை முடிக்கிறாங்களான்னு ட்ராக் பண்ணுறது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துட்டோம். ஓகே, மக்களும் பார்த்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஒரே டவுட் வரும்னா, இவங்க பெரிய ஒரு டீமா இருந்து ஒரு கார்ப்பரேட் ஸ்டைல பண்றாங்க. அப்போ இவங்களோட சர்வீசஸ் எல்லாம் மேக்ஸிமம் போஸ்டான பீப்புள் மட்டும் தான் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு சிச்சுவேஷனுக்குன்னு ஒரு சில டவுட் வரலாம். அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம் brother? சார் நம்ம மிடில் கிளாஸ்முக்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் சார் இருக்கோம். ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் பண்றோம் அப்படின்னா இந்த பிரைஸுங்கிறது சர்வீஸுங்கிறது இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு வால்யூம் பேசிஸ்ல பண்றதுனால என்ன நம்ம பண்ற கோட் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்றதுக்கு மட்டும் தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்டா தான் வரும். இந்த கான்செப்டே நமக்கு மிடில் கிளாஸ் பீப்புளை ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கொயர் ஃபீட்ல இவ்வளோ சர்வீசஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் சொல்லணும்னா எங்க கிட்ட இருக்க 90% ஆஃப் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான் நம்மளுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூ சோ மச் சொல்லவும் நீங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. ஸோ வீடியோ பார்த்துட்டு நண்பர் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான டீம் கிட்ட உங்க கனவு இல்லத்தை கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ராலில் போயிட்டு நம்பரை தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த குவரிஸ்னாலும் தாராளமாக சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வாங்கிட்டு பண்ணிக்கிறோம்.